எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு டவுட் அபவுட் சேனல். உங்களோட டவுட்டுக்கு எங்களோட சேனல்ல ஆன்சர் கிடைக்கும். அதனால கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வியூவரா மாறிடுங்க. இது ஃபுல்லாவே ஃப்ரீ தான். அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க நோட்டிபிகேஷனுக்காக. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம டெல் கீபோர்டு பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிற டைமில் இந்த டெல் மல்டிமீடியா கீபோர்டோட ப்ரைஸ் வந்து 550 ரூபா. இது ஃப்ளிப்கார்ட்டில் 550 ரூபா போட்டிருந்தது, அமேசானில் 629 ரூபா போட்டிருந்தது. அதுவே பெஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே ஆர்டர் பண்ணும்போது 2 வெப்சைட்லேயும் பாருங்கள், இதில் விலை கம்மியாக இருக்கும் அதில் வந்து ஆர்டர் கொடுங்க. ஓகே, இதை நான் ஓப்பன் பண்ணுற சைடில் கட்டி வச்சு. ஓகே, இதுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாக்ஸ் நல்லா பெரிய பாக்ஸாக தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக கீபோர்ட் சைஸ் சின்ன தான், பட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக பெருசாக தான் வந்திருக்கு. ஓகே, இதுக்குள்ளே கீபோர்ட் மட்டும்தான் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த கீபோர்டை இந்த கவரில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கீபோர்டு, டெல் மல்டிமீடியா கீபோர்டு. என்னென்ன போட்டிருக்கு, கஸ்டமர் சப்போர்ட்னா நம்பர்லாம் போட்டிருக்கு. இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1299 போட்டிருக்கு. அதுக்கு அந்த ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் ரொம்பவே கம்மி தான். மேட் இன் சைனா. எப்போவுமே கீபோர்டு ஓப்பன் பண்ணும்போது இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கான்னு பார்க்கணும், அது யாரும் பிடிக்காமல் பார்க்கணும். அப்புறம் இங்கே ஒரு ஸ்க்ராட்ச் மாதிரி போட்டிருப்பாங்க, அது இந்த ஸ்கேன் கோடு வந்து தெரியறதுக்காக. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாம். வாரண்ட்டி வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது, அப்படி தான் அதில் போட்டிருக்கு. அந்த டெல் கஸ்டமர் சப்போர்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது இமெயில் அதில் காண்டாக்ட் பண்ணி நம்ம வாரண்ட்டி க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த போர்டுக்குள்ளே இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் தான் நம்மளோட கீபோர்டு வந்து சேஃபாக வந்திருக்கு. எப்போவுமே சிஸ்டம் லேப்டாப்போட ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினீங்க, அந்த மாதிரி அக்சசரிஸ் வாங்கினீங்க அப்படின்னா அது டெல்லில் வாங்குறது தான் பெஸ்ட்டு. நான் எப்போவுமே டெல் தான் வாங்குவேன். வாங்கினவங்களும் எனக்கு தெரிஞ்சு சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒர்க் பண்ணுறவங்களாம் டெல் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. டெல் கீபோர்டு மவுஸு வாரண்ட்டி 3 இயர்ஸ் வாரண்ட்டியோடு கொடுக்குறான், ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இதில் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, அதில் நமக்கு அப்புறமா ஃப்ரீயாக இருந்தால் படித்து பார்த்துக்கலாம். இந்த கீபோர்டு பார்த்திங்கன்னா நார்மல் கீபோர்டு மாதிரி கீஸ் ரொம்ப பெருசாக இல்லாமல் லேப்டாப் கீபோர்டு மாதிரி ரொம்ப ஸ்லிம்மாக சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆகும். இந்த ஸ்டிக்கர் பிச்சை மாதிரி இருக்குது, பட் ஏன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஸ்டாண்டு இந்த பக்கம் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்ற இந்த கீபோர்ட்லேயும் இவ்வளோ லென்த்தாக ஒயர் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ டேபிளில் கீழே சிபி வச்சுருந்தோன்னா அதுலேருந்து மேலே டேபிள் வரைக்கும் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப லென்த்தான ஒயராக கொடுத்துருக்காங்க. ஓகே, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லோட எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா தான் ஒர்க் ஆகும். ஸோ நான் இப்போ இதை வந்து ஆன் பண்ணி உங்களுக்கு காமிக்கல, டெஸ்டிங்லாம் பண்ணல, பட் நான் இதை ஒர்க் பண்ண தான் போகிறேன். நல்லா தான் இருக்கும் இது. இந்த கீபோர்டு மாடல் வந்து KB216. இதோட ப்ரைஸ் வந்து 550. அதாவது இந்த வீடியோ அப்லோட் பண்ண டைமில் இந்த இயர் இந்த மந்தில் இதோட ப்ரைஸ் வந்து 550. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி ஹார்ட்வேர் எல்லாமே ரேட் கம்மியாக தான் விற்றுருந்தது, அக்சசரிஸ் எல்லாமே விலை ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறோம் கொஞ்சம் எல்லாமே ப்ரைஸ் அதிகமாக ஆன மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.